Hi friends, இது நம்ம எலக்ட்ரானிக் டெக் தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 4440 ஐசி வந்து சேஞ்ச் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா நம்ம எப்பவுமே கழட்டி வடிச்சிட்டோம் ஃபஸ்ட்டே. இந்த ஐசி பார்த்திங்கன்னா ஃபால்ட் இது. இந்த ஐசி தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம எப்படி ஈஸியாக இந்த ஐசியை எடுத்துகிட்டு நம்ம புது ஐசியை வாங்கின அந்த ஐசியை எப்படி நம்ம அதில் ஃபிட் பண்ணுறது பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நாப் உடஞ்சிருச்சு. இதிலே இப்போ இந்த நாப் நல்லாயிருக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா 2 ஐசியோட அவுட்புட்டை இதிலே எப்படி இன்புட்டாக தரத்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஸ்பீக்கர் போடுற மாதிரி தான் கொடுப்பாங்க இந்த 4440 ஐசியில். நம்ம எப்படி 2 ஸ்பீக்கர் போகிறதுக்கான லைன் எப்படி இதில் கொடுக்கலான்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மெயின் வால்யூம் சுவிட்சை மாற்றணும். அதையும் நம்ம பார்க்கலாம் எப்படி மாற்றுறதுன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஐசியை வந்து ஐசி மேலே இருக்க ஹீட்ஸில் ரிமூவ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்ஸிங்கை ரிமூவ் பண்ணியாச்சு. இது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது தெரியும் உங்களுக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேஸ்ட். இந்த பேஸ்ட் எதுக்கு அப்ளை பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இதோட ஹீட்டு வந்து நம்ம அலுமினியம் பிளேட்டில் ஸ்ட்ரெயிட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் தான். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமாக இருக்கும். கரெக்டாக இப்போ இதில் ஃபிட் ஆகுதான்னு தெரியாது. இந்த பேஸ்ட்டு ஊற்றுனா கரெக்டாக அதுவும் கரெக்டாக அந்த பேஸ்ட்டு மூலியமாக டச் ஆகிருக்கும். அந்த ஹீட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அழகாக பேஸ்ட் மூலிமா இதில் ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு போடுவாங்க. அந்த பேஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இதுதான் புதுசு 4440 ஐசி. இது நம்பர் தெரியுதான் தெரியல உங்களுக்கு. பாருங்கள் 4440 ஐசி. இந்த ஐசி எப்படி எடுத்துகிட்டு அதை ஃபிட் பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ஐசியோட கம்பி ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏன் கட் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி இருக்க சால்ட்ரிங் பார்த்திங்கன்னா நம்ம வெறுமனே சால்ட்ரிங் மிஷினை வச்சு நம்ம ஹீட் பண்ணி இதை எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா ஹீட் பண்ண தண்ணி மாரி டக்குன்னு நம்ம எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு இதிலே பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா இது டக்குன்னு எடுக்கவே முடியாது. இது எடுக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது. இந்த செம்பு கம்பி மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் வச்சு ஹீட் பண்ண உடனே இந்த சால்ட்ரிங் ஃபுல்லாகவே அந்த செம்பு கம்பி டக்குன்னு ஏறிடும் அது ஃபுல்லாகவே. அப்போ நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம அதுக்கிட்ட இல்லைனால இது என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஃபுல்லாகவே கம்பியை கட் பண்ணி போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பியை பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு கம்பி டக்குன்னு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஐசி கம்பியெல்லாம் கட் பண்ணிட்டோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட்டு தடவை இருக்குன்னா பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது இந்த பேஸ்ட்டு எல்லாத்துலேயுமே வைப்பாங்க. அந்த பேஸ்ட்டு தான் இது. பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண ஐசி இது. இப்போ இந்த ஐசியை பார்த்திங்கன்னா நம்ம அன்சால்வ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பி எல்லாமே பார்த்திங்கன்னா ஹீட் வச்சு நம்ம எடுத்துருவோம். நான் முன்னாடியே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் போட்டு வச்சிட்டேன் இதை. இப்போ ஃபுல்லாக ஹீட் பண்ணி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன்று ஹீட் பண்ணி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கம்பியை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அன்சால்வ் பண்ணிட்டோம் எல்லாத்தையுமே. பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் தெரியும் எல்லாத்துக்குமே. நம்ம ஃபுல்லாகவே அன்சால்வ் பண்ணிட்டோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எந்த கம்பியுமே இல்லை இந்த பக்கம். அதேமாரி பாருங்கள் இந்த பக்கமும் எந்த கம்பியும் இல்லை. இந்தமாரி க்ளீனாக ஹோல்ஸ் தெரிகிற அளவுக்கு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதிலே ஐசி ஃபிட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐசியில் பார்த்திங்கன்னா இந்த ஐசியோட லெட்டில் ஃபுல்லாகவே பேஸ்ட்டு தடவிங்க. பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்போ தான் டக்குன்னு சால்ட்ரிங் டக்குன்னு நிற்கும். அதுக்காக இந்த பேஸ்ட் தடவிங்க. பேஸ்ட் தடவிக்கு நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம் அதில். அவ்வளோதான் கரெக்டாக இருக்குது. இதை நம்ம அப்படியே சால்ட்ரு பண்ணிடலாம். ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ் சால்ட்ரு பண்ணுறது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெட்டு மிச்சம் இருக்குது. நம்ம அதிலே அந்த லெட்டை வச்சு சால்ட்ரிங் பண்ணிடலாம் பாருங்கள். ஒன்றும் பண்ணாது. அது மேலே வச்சாலே போதும் தானாகவே அது
செட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எது இல்லையோ அதுக்கு மட்டும் நம்ம தனியாக சால்ட்ரிங் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி எல்லாத்துக்குமே ஃபுல்லாக பண்ணுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பத்தலை. இது லெட்டு பார்த்திங்கன்னா அதிலே இருந்தாலும் கொஞ்சம் பத்தலை, பண்ண முடியல. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தனியாக லெட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் பெண்ட் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பெண்ட் பண்ணி வச்சு நம்ம கரெக்டாக அப்படி வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். தானே பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம அப்படியே வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பிடிச்சிக்கும். அது இதேமாதிரி ஒன்றுத்துக்கும் எடுத்து பண்ணுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபுல்லாக நான் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம புது ஐசியை சால்ட்ரிங் பண்ணிட்டோம். ஃபுல்லாக சால்ட்ரிங் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணும்போது இந்த கம்பிக்கும் ஜாயிண்ட் ஆகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் ஒரு கம்பியும் கரெக்டாக ஒரு இதில் தான் ஜாயிண்ட்டாக இருக்கணும். பக்கத்து கம்பியில் ஜாயிண்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் பாட்டு போடும்போது ஐசி டப்புன்னு ஷார்ட் ஆகிடுச்சுன்னா ஐசி ஃபுல்லாகவே போய்டும். திருப்பி நீங்கள் புதுசாக மாற்றுற மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக வச்சு சால்ட்ரிங் பண்ணுறங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணிட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணி பாருங்கள் ஆடுதான்னு. கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா அது ஆடாது, ஸ்டிப்பாக இருக்கும் ஐசி. இப்போ தான் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம், அதெல்லாம் ஸ்டிப்பாக இருக்குது, ஐசி ஆடலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐசி சால்ட்ரிங் பண்ணும்போது நம்ம ஒரு பேஸ்ட்டு போட்டிருப்போம். அந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பாஸ் ஆகும். இந்த பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பாஸ் ஆகும். இந்த பேஸ்ட்டில் கரண்ட் பார்த்தீங்கன்னா 220 வோல்ட் தான் பாஸ் ஆகுது. ஒரு மைன்யூட் கரண்ட் பாஸ் ஆகும். இப்போ இந்த பேஸ்ட்டு போட்டு தான் நம்ம எல்லாம் சால்ட்ரிங் பண்ணியிருப்போம். இந்த கம்பிக்கும் டச் ஆகிருக்கும். அந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மெல்ட் ஆகி இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும். இது ஜாயிண்ட் ஆகும், ஃபுல்லாகவே ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். இப்போ என்ன பண்ணணும்னா இதை நம்ம பெட்ரோல், டீசல் இல்லை தின்னர் கரண்ட்டு பாஸ் ஆகாத வச்சு நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கணும் மேலே ஊற்றி. இப்போ பாருங்கள், இது பார்த்திங்கன்னா தின்னர் இது நம்ம கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கோம். இதை தொட்டு நம்ம ஐசி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்க போகிறோம். லைட்டாக தொட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த ஐசியை ஃபுல்லாகவே சால்ட்ரு பண்ணிட்டோம். சால்ட்ரு பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேஸ்ட்டு போட்டு தான் சால்ட்ரு பண்ணியிருக்கோம். இந்த பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பாஸ் ஆகும். கரண்ட் பார்த்திங்கன்னா மைன்யூட்டாக கரண்ட்டு பாஸ் ஆகும். இப்போ இந்த ஐசியில் இருக்கும்போது ஃபுல்லாக கரண்ட்டு பாஸ் ஆகிடுச்சுன்னா அந்த ஐசி சீக்கிரமாகவே ஷார்ட் ஆகிடும். ஒர்க் ஆகும் நல்லா ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் 2 வீக்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக சவுண்ட் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டால் கரண்ட்டு பாஸ் ஆகி இந்த ஐசி ஷார்ட் ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு கிண்ணத்தில் பார்த்தா தின்னர் ஊற்றி வச்சுருக்கோம். தின்னர், பெட்ரோல் இல்லை டீசல் கரண்ட்டு பாஸ் ஆகாது அதுமாதிரி ஊற்றி வச்சு கொஞ்சம் ப்ரெஷ்ஷில் தொட்டுங்க. இப்போ தொட்டுட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சி எடுத்துங்க. இந்தமாரி ஃபுல்லாகவே நல்லா க்ளீனாகிற அளவுக்கு தேய்ச்சி எடுத்துங்க. இந்த பக்கமாக நீங்கள் பண்ணாலும் சரி, இந்த பக்கம் ஏன்னா இந்த பக்கம் பண்ணும்போது இந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பேஸ்ட் இருந்தாலும் லைட்டாக மெல்ட் ஆகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா அழுத்தி எந்த ஒயர் பிக்கக்கூடாது அந்த அளவுக்கு நம்ம அழுத்தி தேய்ச்சி எடுத்துக்கணும். நான் ஃபுல்லாக ஒன்று தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிட்டு ஒரு துணியை வச்சு ஃபுல்லாக தொடச்சுங்க. 2 பக்கமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. ஐசி வேலை பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு போட்டு நம்ம ஹீட் செல் போட்டுக்கலாம். பாருங்கள் பேஸ்ட் எப்படி போடுறோன்னு ஃப்ரெண்ட்ஸ். இதான் பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட்டுன்னுவாங்க. இதுதான் தெர்மல் பேஸ்ட்டு. இந்த டப்பா பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா இல்லை 20 ரூபா தான் வரும். நான் வாங்கும்போது 15 ரூபான்னு வாங்கினேன். இதுதான் தெர்மல் பேஸ்ட், நல்லா கட்டியாக இருக்கும். இது நம்ம கொஞ்சோண்டு எடுத்து இந்த ஐசி இந்த மெட்டல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா மேலே, இதில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம அந்த அலுமினியம் வருது பார்த்திங்களா, அதை எடுத்து மேலே வச்சு நம்ம நெட் ஸ்க்ரூலாம் போட்டுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் அது எப்படி பண்ணுறேன்னு ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த ஐசி மேலே அப்ளை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதுமாதிரி தடை விட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் வைக்க தேவையில்ல. இதுமாதிரி கொஞ்சோண்டு இந்த மேலே தடை விட்டாலே போதும். அதேமாதிரி இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்தமாதிரி கொஞ்சம் எடுத்துங்க, அப்படியே ஐசி மேலே அப்ளை பண்ணுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாரி அப்ளை பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் தெர்மல் பேஸ்ட்டு. எதுக்கு பார்த்திங்கன்னா ஹீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணி அந்த அலுமினியத்துக்கு டப்புன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேஸ்ட்டு போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா நம்ம
ஹீட் சீல் போட்டாச்சு. பேஸ்ட்டு ஊற்றி 2 ஸ்க்ரூ போல்டெல்லாம் போட்டு நம்ம ஹீட் சீல் பர்ஃபெக்டாக போட்டாச்சு கரெக்டாக. பின்னாடியே பார்த்துங்க, நீங்கள் பெண்ட் பண்ணும் போது ஐசியை ஏன்னா பின்னு உடஞ்சிருக்கா ரெண்டுத்துலையுமே பார்த்துங்க கரெக்டாக. பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே பின்னு எதுவும் உடையலை, நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம். ஐசியோட வேலை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மெயின் வால்யூம் பார்ப்போம். மெயின் வால்யூம் சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பீக்கர் லைனை எடுத்து ரெண்டுத்தையுமே ஒரே லைன் மாதிரி கீழே கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆம்ப் வேலை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்தது வால்யூம் சேஞ்ச் பண்ணுறது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா ஐசி ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலும் இதுவும் பார்த்திங்கன்னா மாற்றல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்திங்கன்னா ஐசி மாற்றத்தே பார்த்திங்கன்னா வீடியோ லென்த்தாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ அப்புறம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்பை செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாட்டு போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆம்பை ஆன் பண்ணிட்டோம். உங்கள் பேக் சைட் பார்க்கலாம் வாங்க. இந்த பின்னோட ஐசி தான் ஃப்ரெண்ட்ஸ் மாற்றணும் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா ஐசி நல்லாவே ஒர்க் ஆகுது. நான் எஃப்எம் தான் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் இறங்கி ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு கேட்க நினைக்கிறேன் உங்களுக்கு. பாட்டு எதனா போட்டால் காப்பிரைட் ப்ராப்ளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நான் எஃப்எம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐசி நல்லா ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பாட்டும் வீடியோவும் சீக்கிரமாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.